गुड मॉर्निंग स्टूडेंट्स, क्लास 10 यूनिट 3 अलजिब्रा मैट्रिसेस टॉपिक पातीटो एक्सरसाइज 3.19 सिक्स सम पारो दट द मैट्रिसेस ए बी कुत्तर सैटिस्फाई कॉमुटेटिव प्रॉपर्टी ए बी इक्वल टू बी ए अब प्रूव पड़नों पारें ए मैट्रिक्स बी मैट्रिक्स ए पाती अब आर्डर पाती टू क्रॉस टू बी टू क्रॉस टू सो इतमी नम्बर वो कामुटेटिव प्रापर्टी आफ मैट्रिसेस मल्टि मैट्रिक्स मल्टिप्लिकेशन पाकोद नम्बर कामुटेटिव प्रापर्टी वो सैटिस्फाई आगा इन जेनरल अब सब नमक वो सैटिस्फाई आगो जेनरल पाती कामुटेटिव प्रापर्टी वो मैट्रिक्स मल्टिप्लिकेशन सैटिस्फाई पड़ा अब सुल्ला ओकेवा सो इंत वो एबी ईक्वल टू बीएन वो नम्बर प्रूव पड़ी काटो एबी पाती आर्डर रेडो पारें टू क्रॉस टू इंगे टू क्रॉस टू सो इंगे पातेंगे अपना नंबर ऑफ कॉलम्स एंड नंबर ऑफ रोस वो ईक्वल सो अम्बर एबी फाइंड आउट पड़ मुड़ियो एंतमारी एबियम बीएम फाइंड आउट पड़म दे एलिमेंट्स सेमा बट साइन मट चेंजा नम्बा वो एबी ईक्वल टू बीए वो ईक्वल वह मारे ओकेवा सो एबी फर्स्ट राइट द मैट्रिक्स ए मैट्रिक्स ए இப்ப மல்டிப்ளை பண்ணுங்க 1 into 1 1 2 into -3 -6 1 into -2 -2 2 into 1 2 3 into 1 3 1 into -3 -3 3 into -2 -6 1 into 1 1 1 ஓகேவா 1 6 நமக்கு -5 -2 plus 2 கேன்சல் ஆயிடு 0 3 minus 3 0 -6 plus 1 அப்ப -5 அப்ப ab equal to -5 0 जीरो माइनस फाइव अब नेक्स्ट बीए पारें फर्स्ट राइट द मैट्रिक्स बी अंड इंट मैट्रिक्स ए मल्टिप्लाई पड़ेंगे वन इंटू वन वन माइनस टू इंटू थ्री माइनस सिक्स वन इंटू टू टू माइनस टू इंटू वन माइनस टू नेक्स्ट सेकंड रो फर्स्ट कॉलम अब माइनस थ्री इंटू वन माइनस थ्री वन इंटू थ्री प्लस थ्री माइनस थ्री इंटू टू माइनस सिक्स वन इंटू वन प्लस वन अब वन माइनस सिक्स माइनस फाइव टू माइनस टू जीरो माइनस थ्री प्लस थ्री गेट्स कैंसल माइनस सिक्स प्लस वन माइनस फाइव अब बीए इक्वल टू माइनस फाइव जीरो जीरो माइनस फाइव कहें एबीकूर एलमेंट्स बीएलक एलमेंट्स सेमा सो एबी ईक्वल टू बीएन कैरफोर गिवन मैट्रिक्स सैटिस्फाई द कॉम्यूटेटिव प्रॉपर्टी मैट्रिक्सा वो नम्बर कॉम्यूटेटिव प्रॉपर्टी वो सैटिस्फाई पड़ोद ओकेवा नेक्स्ट सेवन्थ सम लेट ए इक्वल टू वन टू वन थ्री अंड बी इक्वल टू फोर जीरो वन फाइव मैट्रिक्स सी इक्वल टू मैट्रिक्स ऑफ टू जीरो वन टू सो दट थ्री सब डिविशन्स नम्बर फाइंड आउट पड़नों सो फर्स्ट फर्स्ट सब डिविशन ए बीसी एल्के फर्स्ट सब डिविशन ए इंटू बीसी इक्वल टू ए बी इंटू सी अब टेक एलहचस ए इंटू बीसी फर्स्ट बीसी फाइंड आउट पड़ पड़े बीसी फाइंड आउट पड़नों अपना फर्स्ट राइट द मैट्रिक्स बी इंटू राइट द मैट्रिक्स सी आर्डर पारें टू क्रॉस टू टू क्रॉस टू अगर पाती नंबर ऑफ कॉलम्स एंड नंबर ऑफ रोस ईक्वल नम्बा बीसी फाइंड आउट पड़ मुड़ियो सो मल्टिप्लाई पड़ेंगे फोर इंटू टू एट जीरो इंटू वन जीरो फर्स्ट रो फर्स्ट कॉलम अत फर्स्ट रो सेकंड कॉलम फोर इंटू जीरो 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 इंटू टू जीरो वन नेक्स्ट सेकंड रो फर्स्ट कॉलम अब वन इंटू टू टू फाइव इंटू वन फाइव नेक्स्ट सेकंड रो सेकंड कॉलम वन इंटू जीरो जीरो फाइव इंटू टू टेन ओकेवा प्लस टेन सो अब एट प्लस जीरो एट जीरो प्लस जीरो जीरो टू प्लस फाइव सेवन जीरो प्लस टेन टेन ओकेवा सो अब इधर का आर्डर है ना टू क्रॉस टू द मैट्रिक्स नेक्स्ट पाती है अपना ए इंटू बीसी अब ए फर्स्ट राइट द मैट्रिक्स ए इंटू बीसी இங்க பாத்தீங்க அப்படினா 2 cross 2 இதுவும் 2 cross 2 அப்ப பாத்தீங்க அப்படினா நம்பர் ஆஃப் காலம்ஸ் அண்ட் நம்பர் ஆஃப் ரோஸ் ஈக்குவலா இருக்கறனால நம்ம a into bc ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் மல்டிப்ளை பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் காலம் அடுத்து செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் செகண்ட் ரோ செகண்ட் காலம் அப்ப ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க 1 into 8 8 2 into 7 plus 6 14 1 into 0 0 2 into 10 20 நெக்ஸ்ட் செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் அப்ப 2 1 into 8 8 3 into 7 21 1 into 0, 0, 3 into 10, 30, 8 plus 14, 22, 0 plus 20, 20, 8 plus 21, 29, 0 plus 30, 30.
இது 2x2 matrix. இப்போ LHS find out பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பாருங்க RHS AB into C. ஃபர்ஸ்ட் ஏபி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரைட் த மேட்ரிக்ஸ் ஏ இன்ட்டு ரைட் த மேட்ரிக்ஸ் பி. மல்டிப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம். அப்போ 1 × 4 4, 2 × 1 1, +1 +2, 1 × 0 0, 2 × 5 10 +10, 1 × 4 4, 3 × 1 +3, 1 × 0 0, 3 × 5 15, 4 + 2 6, 0 + 10 10, 4 + 3 7, 0 + 15 15. நெக்ஸ்ட் ஏபி இன்ட்டு சி, இதுவும் 2x2 மேட்ரிக்ஸ் தான். அப்போ ஏபி ஃபஸ்ட்டு எழுதிக்கங்க 6 10 7 15 இன்ட்டு சி 2 0 1 2, இதுவும் 2x2 இதுவும் 2x2. ஸோ மல்டிப்ளை பண்ண முடியும் நம்மளால். அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம். அப்போ 6 × 2 12, 10 × 1 10 +10. நெக்ஸ்ட்டு 6 × 0 0, 10 × 2 20, செகண்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம். 7 × 2 14, 15 × 1 15, 7 × 0 0, 15 × 2 30, 12 + 10 = 22, 0 + 20 20, 14 + 15 29, 0 + 30 30. இது 2x2 மேட்ரிக்ஸாக இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன். ஃப்ரம் 1 and 2 பாருங்கள், 22 20, இங்கே 22 20, 29 30, 29 13 இருக்குது. ஸோ ஃப்ரம் 1 and 2 LHS ஈக்குவல் டு RHS நமக்கு கிடச்சிச்சாப்பா. ஸோ அப்போ LHS என்னது, ஏ இன்ட்டு பிசி இஸ் ஈக்குவல் டு ஏபி இன்ட்டு சி. ஸோ இப்போ அதை வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. ஹென்ஸ் ப்ரூவ். 7th sum செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஏ மைனஸ் பி இன்ட்டு சி ஈக்குவல் டு ஏசி மைனஸ் பிசி. ஓகேவா? ஸோ இப்போ LHS எடுத்துக்கோங்க, ஏ மைனஸ் பி இன்ட்டு சி. ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ரைட் த மேட்ரிக்ஸ் ஏ மைனஸ் ரைட் த மேட்ரிக்ஸ் பி. ஸோ இப்போ கரஸ்பாண்டிங்கே நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாமாப்பா. ஒவ்வொரு எலமெண்ட்டையும் 1 - 4, 2 - 0, 1 - 1, 3 - 5. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு, ஏ மைனஸ் பி -3, 2, 1 - 1 0, 3 - 5 -2. நெக்ஸ்ட் ஏ மைனஸ் பி ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. 2x2 மேட்ரிக்ஸ் ஏ மைனஸ் பி இன்ட்டு சி. அப்போ ஏ மைனஸ் பி எழுதிக்கோங்க, இன்ட்டு சின்ற மேட்ரிக்ஸ் எழுதிக்கோங்க. இப்போ இங்கே ஆர்டர் பார்த்திங்கன்னா 2x2, இங்கேயும் 2x2. ஸோ இப்போ வந்து மல்டிப்ளை பண்ண முடியும், ஏன்னா நம்பர் ஆஃப் காலம்ஸும் நம்பர் ஆஃப் ரோஸும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ இப்போ -3 × 2 -6, 2 × 1 2, -3 × 0 0, 2 × 2 4, 0 × 2 0, -2 × 1 -2, 0 × 0 0, -2 × 2 -4. ஓகேவா? -6 + 2 -4, 0 + 4 4, 0 - 2 - 2, 0 - 4 - 4. இது 2x2 மேட்ரிக்ஸ். ஓகேவா? இது ஈக்குவேஷன் நம்பர் 1 வச்சுக்கோங்க. RHS எடுத்துக்கோங்க. RHS என்னது, ஏசி மைனஸ் பிசி. ஃபஸ்ட்டு ஏசி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ரைட் த மேட்ரிக்ஸ் ஏ இன்ட்டு ரைட் த மேட்ரிக்ஸ் சி. மல்டிப்ளை பண்ணுங்கள், 1 × 2 2, 2 × 1 2. ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம், அடுத்து ஃபஸ்ட் ரோ செகண்ட் காலம், 1 × 0 0, 2 × 2 4. அடுத்து செகண்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம், 1 × 2 2, 3 × 1 +3. நெக்ஸ்ட்டு 1 × 0 0, 3 × 2 6. இப்போ 2 + 2 4, 0 + 4 4, 2 + 3 5, 0 + 6 6. ஸோ இது நமக்கு 2x2 மேட்ரிக்ஸாக கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பிசி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ரைட் த மேட்ரிக்ஸ் பி ஃபஸ்ட்டு இன்ட்டு ரைட் த மேட்ரிக்ஸ் சி. மல்டிப்ளை பண்ணுங்கள், 4 × 2 8, 0 × 1 0, 4 × 0 0, 0 × 2 0, 1 × 2 2, 5 × 1 5, 1 × 0 0, 5 × 2 10. ஸோ அப்போ 8 + 0 8, 0 + 0 0, 2 + 5 7, 0 + 10 10. ஏபி அண்ட் ஏசி அண்ட் பிசி ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ ஏசி மைனஸ் பிசி. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் டைரெக்டாகவே இங்கே போட்டிருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ளஸ் போட்டு உள்ளே மைனஸ் சைன் போட்டுக்கோங்க. ஏசி மைனஸ் பிசி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏசி மேட்ரிக்ஸ் எழுதிருக்கேன், 4 4 5 6ன்றது. அடுத்து மைனஸ் பிசியோட மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 0 7 10. நான் டைரெக்டாக அப்படியே சப்ராக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ 4 - 8, 4 - 0, 5 - 7, 6 - 10. என்ன கிடைக்கும், -4 4, 5 - 4 - 2, 6 - 10 - 4. ஸோ ஃப்ரம் 1 and 2 LHS ஈக்குவல் டு ஆறு. இது செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. LHS பார்த்திங்க அப்படின்னா -4 4, -2 - 4 வந்திருக்கு. அங்கேயும் RHS பார்த்திங்கன்னா -4 4, -2 - 4 வந்திருக்கு.
So from 1 and 2 வந்து LHS equal to RHS கிடைச்சிச்சு அப்ப a minus b into c equal to ac minus bc so இத ப்ரூவ் பண்ணியாச்சு hence proved next third solution பாருங்க a minus b the whole transpose equal to a transpose minus b transpose so first we take LHS a minus b the whole transpose first we find a minus b first write the matrix a minus write the matrix b okay directly subtract பண்ணிக்கிறேன் அப்ப 1 minus 4 2 minus 0 1 minus 1 3 minus 5 so என்ன கிடைக்கும் minus 3 2 0 minus 2 னு கிடைச்சிருது a minus b the whole transpose தான் இன்டர்சேஞ்சிங் த ரோஸ் அண்ட் காலம்ஸ் தான் நம்ம வந்து transpose னு சொல்றோம் அப்ப a minus b the whole transpose னா இதுல இருக்கக்கூடிய ரோவை காலமாவும் காலத்தை ரோவாவும் மாத்துவோம் அப்ப பாத்தீங்கன்னா minus 3 into 2 minus 3 2 வ ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட்டு காலமாக எழுதிக்கிறேன் மைனஸ் த்ரீ டூன்னு எழுதியிருக்கேன் செகண்ட் ரோவை செகண்ட் காலமாக எழுதியிருக்கேன் ஜீரோ மைனஸ் டூ ஸோ திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஈக்குவேஷன் நெக்ஸ்ட் RHS எடுத்துக்கோங்க ஏ டிரான்ஸ்போஸ் மைனஸ் பி டிரான்ஸ்போஸ் ஃபஸ்ட் ரைட் த மேட்ரிக்ஸ் ஏ டிரான்ஸ்போஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட்டு காலமாக எழுதியிருக்கேன் செகண்ட் ரோவை செகண்ட் காலமாக எழுதியிருக்கேன் அதுக்கப்புறம் பீன்ற மேட்ரிக்ஸ் எழுதிக்கோங்க 4015 பி டிரான்ஸ்போஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட்டு காலமாக எழுதியிருக்கிறேன் 40ன்ற ரோவை 40ன்னு காலமாக எழுதியிருக்கேன் 15ன்றத இங்கே காலமாக எழுதியிருக்கேன் 15ன்னு ஓகேவா ரோவை காலமாக எழுதிட்டேன் இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் பி டிரான்ஸ்போஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு ஏ டிரான்ஸ்போஸ் மைனஸ் பி டிரான்ஸ்போஸ் தானே பார்க்கச்சு ஸோ ஃபஸ்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் எழுதிக்கோங்க மைனஸ் பி டிரான்ஸ்போஸ் தான் டேரெக்டாக சப்ட்ராக் பண்ணிக்கப்போ 1-4 1-1 2-0 3-5 ஸோ இப்போ 1-4 மைனஸ் 3 1-1 0 2-0 2 3-5 மைனஸ் 2 வரும் இஸ் த செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க ஸோ ஃப்ரம் 1 and 2 பாருங்கள் எல்ஹெச்எஸில் மைனஸ் 3 0 2 மைனஸ் 2 மைனஸ் 3 0 2 மைனஸ் 2 ஸோ அப்போ நமக்கு ஃப்ரம் 1 and 2லேருந்து வி கெட் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ன்னு கிடச்சிச்சு ஸோ அப்போ ஏ மைனஸ் பி த ஹோல் டிரான்ஸ்போஸ் ஈக்குவல் டு ஏ டிரான்ஸ்போஸ் மைனஸ் பி டிரான்ஸ்போஸ் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு ஸோ ஹென்ஸ் ப்ரூவ் ஸோ இப்போ இதில் 7th செம்மில் பார்த்தீங்க அப்படின்னா 3 சப்டிவிஷன் இருந்துச்சு 3 சப்டிவிஷனுமே நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மட்டும் பண்ணணும் சைன் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் ஓகேவா தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்